கிராப்ஸ் கார்டனோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த தென்னை ரகத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கிராப்ஸ் கார்டனோட கல்ப சங்கரா ரகத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம கிராப்ஸ் கார்டனோட இந்த கல்ப சங்கரா ரகத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு நல்லா மொந்தமா இருக்கும். இது வந்து செமிட்டால் ரகத்தை சேர்ந்தது. இது வந்து உங்களுக்கு வந்து 3 வருஷத்துல இருந்து 4 வருஷத்துக்குள்ளே காய்ப்புக்கு வர ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜா 150 200 காய் வரைக்கும் நீங்க இந்த ரகத்துல இருந்து வெட்ட முடியும். இது ஹைட்டும் ரொம்ப அளவுக்கு போகாது. இது உங்களுக்கு அதிகபட்சமா 20 அடி தான் வளரும். ஏன்னா இது வந்து ஒரு செமிட்டால் ரகம். செமிட்டால்னா உங்களுக்கு நெட்ட ரகம் மாதிரியே தான், ஆனா உங்களுக்கு ரொம்ப ஹைட்டு போகாது. இதை நீங்க நடவு பண்றதுக்கு 25 அடி அந்த கேப் வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. 25 அடி வைக்கிறது நல்லது. அதுவே 30 அடிக்கு ஒன்று வைக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தரும். ஏன்னா அதோட மட்டையோட லென்த்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த சித்திரை பட்டத்துக்கு நீங்கள் இப்போ தென்னங்கன்று நடவு பண்ண போறீங்கன்னா அதுக்கு இந்த ரகத்தை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா இது வந்து நல்லாவே வறட்சி தாங்கி வளரக்கூடிய ரகமும் கூட. அதுக்கப்புறமா இந்த வாடல், அதுக்கப்புறம் அழுகல், இந்த மாதிரியான நோய்களை தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகமும் இதுதான். இந்த ரகத்தை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அதை நீங்கள் நம்மளோட கிராப்ஸ் கார்டனில் ரொம்ப தரமானதாக வாங்கிக்கலாம். நீங்கள் எத்தனை ஆயிரம் கண்ணி கேட்டாலும் நம்ம கிராப்ஸ் கார்டன் உங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 110 ரூபாய்க்கு நம்ம இதை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் அதை உங்களுக்கு கொரியர் அப்புறம் பார்சல் மூலமாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் 1000க்கு மேலே கன்றுலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் தனியாகவே டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இதை வந்து நீங்கள் என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இளநீ பர்பஸ்க்கும் இதை யூஸ் பண்ணலாம். முக்கியமாக கொப்பரையோட பர்பஸ்க்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதோட தண்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காயை பார்த்தாலே தெரியும். இதோட தண்டோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இதோட மட்டையோட கலருமே ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக தான் இருக்கும். இதனால் இதை நீங்கள் இந்த கொப்பரை பர்பஸ்க்கு இதை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இதோட காயோட சைஸையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காய் சைஸ் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும், நல்லா மொந்தமாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்துறது முழுக்க கொப்பரைக்காக பயன்படுத்திக்கலாம்.